இவன் ஜேசிபி மறைக்குது அவன் டிராக்டரிய. ஆமாம், என் டிராக்டர் இவன் ஜேசிபி மறைக்கலாம். வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு. இந்த இடத்துல ஜேசிபியில் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீ வா, எதுவும் வேலை பண்ணிட்டு இருக்கேன். போதுங்க வின டிப்பரை மாட்டிக்க. எங்க அங்கே தூக்கிட்டு ஓடுற? நீ வாங்கி ஓட்டு கவின்னு. நானும் பாதி பாதி ஓட்டுறேன். வேலையை பார்த்துட்டு நான் கொட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஓடுப்பா, நான் சொல்லும் போது நீ கொட்டி எடுத்து போகணும். ஓகே, கொட்டி எடுத்துனதுக்கப்புறமா நீ ஜேசிபியில் அள்ளி போடுறான்னா பொறநாள் விடுறான் ஜேசிபியை. இதில் அள்ளி போட நீ வாங்கி அள்ளி போட்டு கவின்னு. உனக்கு அவனுக்கு ஓட்ட தெரியல. பின்னி அங்கே உட்காரு போ. கொட்டு வந்துருவியா? அல்லுடா கொட்டு. அந்த வண்டி வந்துட்டோம். எருமை